வெஸ்டர்ன் டாய்லெட்ல ஃப்ளஷ் பண்ணும்போது தண்ணி பிரஷரா வரல, ஸ்லட்ஜ் வெளியே போகல அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கால் பண்ணிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த பாத்ரூம்ல வால் மவுண்டட் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு. அதுக்கு வால் மவுண்டட் ஃப்ளஷ் வால்வு வச்சிருக்காங்க. அந்த வால்வு ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை ஒரு பிளம்பரை வச்சு பார்த்திருக்காங்க. வேலை பார்த்த அந்த நண்பர் டாய்லெட்டுக்கு போகக்கூடிய அந்த பைப்ல ஏகப்பட்ட எல்போக்களை இணைச்சு விட்டாரு. அதன் காரணமா டேங்க்ல இருந்து தண்ணியை ஃப்ளஷ் பண்ணும்போது பிரஷரா போகல. பொதுவா ஃப்ளஷ் டேங்க்ல இருந்து வரக்கூடிய பைப்பு இந்த மாதிரி இருக்கும். இதுல தண்ணி போகும்போது சல்லுன்னு போகும். சோ ஸ்லட்ஜும் சல்லுன்னு வெளியே போயிடும். அப்படி இல்லாத காரணத்தினால டேங்க்ல இருந்து வெளியே வரக்கூடிய பைப்ல ஏகப்பட்ட எல்போக்களை போட்டு அதுல இருந்து வரக்கூடிய பிரஷரை குறைச்சு விட்டாங்க. இட்ஸ் வெரி ராங் ப்ரோ. இந்த மாதிரி பண்ணா கண்டிப்பா ஸ்லட்ஜ் வெளியே போகாது, தண்ணி பிரஷரா வந்தா தானே போகும். சோ அந்த கஸ்டமர் இப்ப நம்ம கிட்ட சொல்லிருக்காங்க மறுபடியும் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி தர சொல்லி. இப்போ மறுபடியும் நம்ம அந்த வாலை உடைச்சு டைரக்டா நம்ம பைப் போட்டு ஒரே ஒரு பெண்டை மட்டும் போட்டு உள்ள தண்ணி விடுற மாதிரி ரெடி பண்ண போறோம். இப்போ நீங்க விஷுவலா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் தண்ணியை ஃப்ளஷ் பண்ணதுமே ரொம்ப பிரஷர் கம்மியா உள்ள இறங்குது. சோ கண்டிப்பா இந்த பிரஷருக்கு ஸ்லட்ஜ் வெளியே போகாது, பக்கெட்ல பிடிச்சி ஊத்துற மாதிரி தான் வரும். சோ இந்த பைப் எப்படி மாத்தணும் அப்படிங்கிற வீடியோ லிங்க் கீழே கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்க.